வணக்கம். யூஎஸோட ஃபெடரல் ரேட் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா கோல்ட் ப்ரைஸ் ஏறுமா இறங்குமா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்க்கெட் ட்ராக்கர் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஃபெடரல் இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகும்போது கோல்டோட ப்ரைஸ் கம்மியாகும். ஏன் அப்படின்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி விகிதம் ஏற்றும் போது பாண்ட்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பாண்ட்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது கோல்டில் இருந்தது இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பாண்டில் போடுவாங்க. பாண்ட் உங்களுக்கு நல்ல ஈல்டு கொடுக்குது. ஆனால் கோல்டில் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் கொடுக்குதா? கிடையாது. ஸோ அதனால தான் பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்கும், கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் குறையும். அதே மாதிரி அங்கே ஃபெடரல் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றும் போது யூஎஸ்ல ஏற்றும் போது உங்களுக்கான ஸ்ட்ரென்தன் டாலர் வேல்யூ ஸ்ட்ரென்தன் ஆகும். வேல்யூ ஸ்ட்ரென்தன் ஆகும்போது கோல்ட் பர்ச்சேஸ் கம்மியாரு. இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்பெல்லாம் ஏற்றுறாங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு கோல்டோட ப்ரைஸ் கம்மியாகும். வருஷத்தில் கிட்டத்தட்ட 8 தடவை யூஎஸ் ஃபெடரல் இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் பொறுத்து தான் கோல்டு ஏறுமா இறங்குமா நீங்கள் அதை வச்சு நீங்கள் வாங்கலாம். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு இருக்குது. செப்டம்பர், அக்டோபர் அண்ட் நவம்பரில் வரப்போகுது. ஸோ இதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.